வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் என்னமோ நல்லா இருக்கோம் மக்களே. ஆமாம் மக்களே, என் மகன் கேட்டான் சிக்கனில் ஒரு லெக் பீஸில் ஏதாவது ஒன்று பண்ணி தாங்கம்மா டிஃப்ரெண்ட்டாக சொல்லி கேட்டான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மசால் பொடி, கரம் மசாலா, வத்தப்பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இல்லட்ட லெமன், உப்பு தேவையான அளவு சேர்த்து ஒரு பிணைஞ்சு அந்த லெக் பீஸோடு சேர்த்து அங்கிட்டு குழப்பி இங்கிட்டு குழப்பி ஒரு குழப்புன்னு குழப்பின்னு வச்சுக்கோங்களேன். குழப்பி ஒரு லேஸை கடைசியில் ஒரு 2 பாக்கெட் மட்டும் வாங்கிக்கோங்க. முட்டையை அடித்து வச்சு அதில் ஒரு டிப் பண்ணி லேஸில் ஒரு டிப் பண்ணி ஒரு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னா லேஸ் சிக்கன் ரெடி. இதை கொஞ்சம் கருக விடாமல் எடுத்துருக்கணும். நான் கொஞ்சம் கருக விட்டுட்டேன், உண்மையை ஒத்துக்கணும்ல, மறைக்க முடியாதுல்ல, அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கருகாமல் அதுக்கு முன்னாடி எடுத்துருங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மற்றபடி உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நன்றி மக்களே, தேங்க்யூ.